ஹாய் ஹலோ வெல்கம் டு டாப் 5 சண்டே தமிழ். இந்த சண்டே தமிழில் நமக்கு பியூட்டி சண்டே அவங்க எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி பியூட்டி சம்மந்தமான விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். நான் பியூட்டிக்கான டிப்ஸோ இல்லை ஹேர் பியூட்டி, ஸ்கின் பியூட்டி அந்த மாதிரி நான் பியூட்டி பற்றி எதுவுமே சொல்ல வரல. ஆக்சுவல் பியூட்டினா என்ன அப்படின்றத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண வரோம். நம்ம நினச்சிட்ருக்கோம் பெரும்பாலுமா நிறைய மேக்கப் போட்டுக்கிறது, இல்லை ஹேர் ஸ்ட்ரைட்னிங், ஹேர் கலரிங் இந்த மாதிரிலாம் பண்ணுறது, அதுதான் நம்ம வந்து பியூட்டி அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். பட் இயற்கையாக நிஜமான பியூட்டி அது கிடையாது. நம்மளோட பியூட்டி வந்து நம்ம எப்படி வந்து பாதுகாக்கணும், என்னென்ன வழிமுறைகள்லாம் செய்யணும், என்னெல்லாம் செஞ்சால் நேச்சராக இருக்கிற பியூட்டிலாம் ஸ்பாயில் ஆகுதுன்றதை பற்றி தான் நம்ம ஒரு சின்னதாக இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா, இல்லை எதை பியூட்டி பற்றியாவது நம்ம வந்து டிஸ்கஸ் டீப்பாக தெரிஞ்சுக்கணும், இல்லை ஹேர் பேக்ஸ், ஹேர் பற்றி, ஸ்கின் பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் மறக்காமல் சேனல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஆக்சுவலி நேச்சர் பியூட்டி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நம்மளை படைக்கப்படும் போதே அந்தந்த ஏஜ்க்கு உங்களுக்கே தெரியும். சின்ன வயசில் நம்ம ரொம்ப அழகாக இருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாகும்போது அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வயசு வளர்கிற டைமில் அழகு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பல்லெல்லாம் விழுந்து, முடியெலாம் கொஞ்சம் மொட்டல் அடிக்கிற ஸ்டேஜு, அவ்வளோ அழகாக ஒரு க்ரோத் இருக்காது. அப்புறம் நம்ம அடல்ட்ஸில் எல்லாருமே அழகாக தான் இருப்போம். ஸோ இந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். ஓல்டேஜ் வந்தோடனே யாராக இருந்தாலும் கொஞ்சம் அந்த சுருக்கங்கள், முதுமை அதெல்லாம் வரதான் செய்யும். கலர் வந்து ஹேர் கலர் மாற செய்யும். இதெல்லாம் நம்ம எப்படி வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நேச்சராக நடக்கிறது. இப்போ எனக்கு ஒரு 30 வயசில் முடி நரைக்குது, ஓகே. இப்போ இந்த காலகட்டத்துக்குன்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா 18 வயசு பசங்களுக்கே முடியெல்லாம் நரைச்சி போகுது. அலப்பேஷியா, முடி கொட்டி போகுது, முன்னாடி சொட்டை, ஸ்கின்னு பார்த்திங்கன்னா எலாஸ்டிக்சிட்டி இழந்துருச்சு. ஸோ அங்கங்கே டாட் பேச்சஸ் இந்த மாதிரியெல்லாம் வரதுக்கான ரீசன்ஸ் என்ன? நீங்கள் நேச்சராக அதை வந்து ஹேண்டில் பண்ணாமல் ஓவர் கெமிக்கல் தற்காலிகமான அழகுக்காண்டி அதை நீங்கள் வந்து நேச்சர் இதை வந்து நீங்கள் இழத்துடுறீங்க. ஸோ நிறைய ஹேர் ட்ரையர் போடுறது, ஹேர் கலரிங் பண்ணுறது, காயில் பண்ணுறது, ஹீட் பண்ணுறது, ஓரளவுக்கான அது சூடு தான் அதால் தாங்க முடியும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் அதோட சைட் எஃபெக்ட்ஸ்னால என்ன வருது? நிறைய வருது. இப்போ கெமிக்கல்ஸ் கூட அப்படி தான். மூஞ்சில் நம்ம வந்து ஒரு முன்னாடி பவுடர் போட்டுட்டு போவோம், சோப் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து கிளென்சர், ப்ரேமர், ஃபவுண்டேஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸெட்ரா என்னென்னமோ ரோஸ் பவுடர் அந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் இருந்து நம்ம பண்ணுறோம். இப்போ ஆக்டிங்கில் இருக்காங்க, அவங்க ரெகுலராக பண்ணுறாங்க, அதனால் ஏர்ன் பண்ணுறாங்க. அதை அவங்களால சஸ்டெயின் பண்ணிக்க முடியும் அப்படின்னா கூட அவங்க ஒரு வேல்யூவான ஒரு ப்ராடக்டை தான் அவங்க பயன்படுத்துவாங்க. சும்மா ஏதோ ஒரு ப்ராடக்டெல்லாம் அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு ஆக்ட்ரஸ்க்கும் ஒரு ஆக்டருக்கும் அவங்கவுங்களுக்கு ஸ்கின்னுக்கு ஏற்றா போல் காஸ்மெட்டிக் செலக்ட் பண்ணி தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் நம்ம என்ன பண்ணோம், வேகாக ஒருத்தங்களை பார்த்து இந்த புளியை பார்த்து பூனை சூடு போடுற கதையை அவங்க பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணணும். இவங்க வச்சுருக்காங்க, நம்மளும் வைக்கணும்னு அது நம்மளுக்கு சூட் ஆகுதா சூட் ஆகலையானே கூட தெரியாமல் நம்ம நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த தப்புனால நம்மளுக்கு தான் பிரச்சனை. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு நல்ல காஸ்மெட்டிக் காஸ்ட்லியாக ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட் உள்ளதாக தான் நீங்கள் வந்து கண்ணுக்கு இப்போ ஒரு மை வைக்கிறீங்க அப்படின்னா அது ஹெல்த்தியானது. கண்ணுக்கு மை வைக்கிறது வந்து நம்மளோட பாரம்பரியம் தான். அது சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் வைக்கிறது உண்டு. வச்சிங்கன்னா அதோட அழுக்கு வந்து இங்கே கண்ணில் கலெக்ட் ஆகும். அப்போ அது வந்து கண்ணு க்ளீன் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இப்போ அதை வந்து கெமிக்கல்ஸ் எல்லாமே கெமிக்கல் ஆகிப்போச்சு. ஸோ கெமிக்கல்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு நேச்சராக போங்க. இப்போ ஆர்கானிக்ஸில் நிறைய கிடைக்கிது. லிப்ஸு கூட சரி நேச்சர் பீட்ரூட்ஸ் மூலியமாக கிடைக்கிது. அந்த மாதிரி பீட்ரூட்ஸ் எசன்ஸ் உள்ளது அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அது சோடியம், பொட்டாசியம், அந்த மாதிரி பாரஃபின், இந்த மாதிரி உள்ள ஷாம்பூஸ் அதெல்லாம் நம்ம போடுறதுனால சீக்கிரமாக ஸ்ப்ளிட்டன்ஸ் வந்துடும், ஹேர் ட்ரை ஆகிடும், அதுக்கப்புறம் சொட்டை விழ ஆரம்பிச்சிடும், ஹேர் க்ரோத் நேச்சராக இருக்கிறதே வந்துட்டு கம்மியாகிடும், ஸ்கின் அப்படி தான் அதோட எலாஸ்டிசிட்டி போயிட்டு தொங்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக பிளாஸ்டிக் சர்ஜரி அது இதெல்லாம் வந்துட்டு எக்ஸட்ரா இருக்கலாம் ஆப்ஷன்ஸ். பட் எதுவுமே நேச்சர்வே கிடையாது. அது நேச்சரான அழகு கிடையாது. நேச்சரான அழகு என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளத்தில் இருக்குது. நம்ம மனசை எப்போவுமே ஹாப்பியாக வச்சுக்கணும். இருக்கிறத வந்து எப்போவுமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக எடுத்துக்கணும். யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்கக்கூடாது. நீங்கள் வந்து உங்கள் மனசை எப்போவுமே ஹாப்பியாகவும் அழகாக வச்சுட்டு வாயிட்டு சிரிச்சிட்டு இருந்தாலும் நேச்சரான ஃபுட்டு இன்டேக்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே உங்களுக்கு அந்த பியூட்டி வந்து மெயின்டைன் ஆகும். நீங்கள் இருக்கிற பியூட்டியை அதிகப்படுத்துகிறேன்னு சொல்லி கெமிக்கல்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் போட்டு டேமேஜ் பண்ணாமல் நேச்சராகவே நீங்கள் வந்துட்டு ஹேர்க்குனால் இப்போ நம்ம கருவேப்பிலை சாப்பிட்ணும், செம்பருத்தி நிறையா சாப்பிட்ணும், கேரட் ஜூஸ் தினைக்கும் குடிக்கணும், தினைக்கும் ஒரு ஃப்ரூட் சாப்பிட்ணும், நட்ஸ் சாப்பிட்ணும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு பண்ணிங்கன்னா நேச்சராகவே உங்கள் உடம்புல வந்துட்டு ஹெல்த் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். உங்களோட இளமையும் மெயின்டைன் ஆகும். தினைக்கும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது.
தேவையில்லாத லோக்கல் ப்ராடக்ட் காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணுங்கள். அன்னெசரியாக இருக்கிறது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய தண்ணி குடிங்க. ஸ்கின்னை வந்து எப்போவுமே மாய்ஸ்சரைஸாக நீட்டாக வச்சுக்கோங்க. அடிக்கடிக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஒரே டவல் யூஸ் பண்ணுங்கள். வெளியில் பொல்யூஷன் போயிட்டு வந்தோடனே ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். மேக்கப்லாம் போட வேண்டிய சுச்சுவேஷன் இருந்ததுன்னா கட்டாயமாக அதை அவசியம் முடிஞ்ச உடனே ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் வாட்டரில் தொடச்சிட்டு நார்மலாகவே படுத்தாலே ஓகே தான். ஸோ கூடிய அளவுக்கு நீங்கள் ஹோம்மேட் பேக்ஸாக போடுங்க. கர்ட் போடுறது, இல்லை ஹனி போடுறது, ரோஸ் வாட்டர், இந்த மாதிரி எல்லாமே ஹோம் ப்ராடக்ட்ஸாக கெமிக்கல்ஸ் அவாய்ட் பண்ணி போட்டிங்கனாலே நம்ம ஹாப்பியாக ஹெல்த்தியாக ரொம்ப நாள் இருக்கலாம். தேங்க்யூ.